Hey, nandu, crab. Right. What the? We can cook inside the cave. நாம் தனியாவே நடக்கல. இப்போ நான் ஐயா இருங்கடா. ஏய், அவன் கல்ல தட்டிட்டு இருக்கான். கீழ விழுந்துடா. ஏய், அவன் பை. ஏய், மணி. Cross 228 đúng không? Cross 228. Beautiful place. No. Cross 228. Look. This way. What is this? That's way. Cross 228. What is Sign. this? Say. Signal. Marka. Nah. Oh. What? Nah. Written by others. Nah. யாரோ ஒருத்தங்க எழுதி போயிருக்காங்க ஏதோ மார்க் இங்க பாருங்க 10 இங்க எழுதிட்டாங்க அங்க 8 எழுதிட்டாங்க இங்க ஒரு கோடு போட்டுறாங்க அதோ பாருங்க ஓ அந்த பக்கம் போகும் 16 அங்க 16 இதோ பாருங்க 10 இங்க 8 டேய் அங்க ஏதோ வழி போட்டுறாங்க நான் வேற மாதிரி போட்டுறேன் நான் வெளிய போறேன் இது அது தண்ணி எவ்வளவு க்ளீனா இருக்கு பாத்தியா அந்த லைட்ல அப்படியே லைட்ல தண்ணி அடிவா லைட்ல தண்ணி அடின்ற தண்ணியில லைட் இருக்கா வா பாருங்க தண்ணி செம்ம க்ளீனா இருக்கு ஒரு 2 அடி 3 அடி இருக்கும் நம்ம செம்மையா தெரியுது அப்படியே ஒரு சொட்டு போடுங்க சொட்டு போட்டா போய் சேர வேண்டியதுங்க ஈரன் It's filtered like a diamond, man. Bala நம்ம வந்து 2 மணி நேரம் ஆச்சு 5 மணி ஆச்சு வேற டைம் இஸ் 5 o'clock எப்படி இருந்தாலும் கடை இருட்டா தான இருக்கும் மணி 8 ஆனா கொஞ்சம் மணி நேரம் இருக்கும் Ben, is here now. Yoga. Hey, don't touch. Ya, pusi kaki orange putra bro. Mantap mas ada apa ada? Ya, ya, tapi kalau semua pula. Ini Raina discuss பண்றீங்க. Discuss பண்றீங்க. அவன் வைக்கிறீங்க. வீடியோ இருக்கோ. ஒரு வழி என்ன போடுவீங்க? சரி ஓகே. இதுக்கு மேல இருக்கனா பாதல நான் மாட்டேன் போயிடுவேன். ஆமா எனக்கு அது சேராது. சேராதா? ஆமா ஸ்லீப்பர்லயே முட்டி தட்டது எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு நான் அத கைகால தட்டல டீம் ஸ்லீப்பர் அது ஒரு மாதிரி ஆதி கூப்பிடுறதா அவ்வளவுதான். ஆனா 3 பேருக்கு டிக்கெட் எப்படி வந்திருக்கு கன்ஃபார்ம்னா? நான் 3 வந்திருக்கு அவ்வளவுதான் போட் சார். நான் சொன்னேன்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அது என்ன சொல்வாங்க? Punal. Yes, man. Come and sing, man. Yeah, come on. Where is man? What? Ba. Man, give me ring. Yeah, wait. Come. I make one video, na.
man. Video, man. It's really nice music, na? Take Yeah, okay. my video. Yeah, I take a video. Yeah, I will share it. For my mobile. Okay, man. Yeah, okay. Simpan video tempat kau. Ayah lupa ke video tu. Hmm? Ayah lupa ke video. Isu ai tak. Yeah, okay. Bala, you break that. Very nice, man.